நீங்கள் ஒரு குளிர்சாதன பெட்டி வைத்திருந்தால் நிலையான மின்சார செயலிழப்பு மற்றும் பழுது போன்ற குறிப்பிட்ட சிக்கல்களுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். இந்த சூழ்நிலைகளில் நீங்கள் எந்த மாற்றமும் செய்யாமல் குளிர்சாதன பெட்டியின் குளிர்ச்சியை ஒரே மாதிரியாக பராமரிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, உங்களுக்கு திடீர் மின்தடை ஏற்பட்டுள்ள சூழ்நிலையும் அடுத்த 8 மணி நேரத்திற்கு திரும்பாத சிக்கலையும் கவனியுங்கள். பின்னர் குளிர்சாதன பெட்டியில் உள்ள அனைத்து உணவுப் பொருட்களும் ஒரே குளிரூட்டும் வெப்பநிலையில் பராமரிக்கப்பட வேண்டும். இந்த நிலை பாக்டீரியா மற்றும் பூஞ்சை நடவடிக்கைகளுக்கு ஆளாகாமல் தடுப்பதற்காகும். இந்த நேரத்தில் குளிர்சாதன பெட்டியை மூடி வைத்திருப்பது வெப்பநிலை உயர்வை உருவாக்காமல் குளிர்ந்த காற்றை உள்ளே வைத்திருக்கும் என்று பெரும்பாலான இல்லத்தரசிகள் நம்புகிறார்கள். ஆனால் உலகளாவிய உண்மை என்னவென்றால், முழு குளிர்சாதன பெட்டியும் சில மணி நேரம் கழித்து அதன் குளிர்ந்த வெப்பநிலையை இழக்க தொடங்கும். எனவே இந்த சூழ்நிலையில் CoolPad தொழில்நுட்பத்துடன் குளிர்சாதன பெட்டியை வாங்குவதே சிறந்த வழியாகும். உறைபனி இல்லாத குளிர்சாதன பெட்டிகளுக்கு இந்த தொழில்நுட்பம் மிகவும் அவசியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவை மேலே பனி அமைப்பு இல்லாததால் வெப்பநிலையை விரைவாக அதிகரிக்க செய்கிறது. சில குளிர்சாதன பெட்டிகள் இந்த CoolPadுடன் உட்பொதிக்கப்பட்ட தொழில்நுட்பமாக வெளிவந்த கொள்முதல் தேவைப்படும் குறிப்பிட்ட மாதிரிகள். நீங்கள் உட்பொதிக்கப்பட்ட தொழில்நுட்பம் அல்லது ஒரு தனி பொருளை வாங்குகிறீர்களோ இல்லையோ, புத்திசாலித்தனமான தேர்வு செய்ய CoolPad என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். CoolPad என்றால் என்ன? CoolPad என்பது குளிர்சாதன பெட்டியின் ஒரு குறிப்பிட்ட பகுதியாகும். இது மின்சாரம் நிறுத்தப்படும் பொழுது சில உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறது. இது இந்தியா உட்பட 13 நாடுகளில் மிகவும் பொதுவானது. இந்த குறிப்பிட்ட CoolPad வழக்கமாக உறைவிப்பான் உட்புறத்தில் உட்பொதிக்கப்பட்ட வடிவத்தில் இருக்கும். மின்சாரம் நிறுத்தப்படும் பொழுது அவை உறைவிப்பான் வெப்பநிலையை ஒரே மாதிரியாக வைத்திருக்க அனுமதிக்கின்றன மற்றும் உணவுத் துகள்கள், குறிப்பாக ஐஸ்கிரீம் போன்ற பொருட்கள் நினைவூட்டவும் நீண்ட நேரம் உறைந்திருக்கும். இந்த தொழில்நுட்பம் வேலை செய்வதை நிறுத்துவதற்கு முன்பு 1 மணி நேரம் வேலை செய்யும். இந்த தொழில்நுட்பம் பொதுவாக பெரும்பாலான மருத்துவ பகுதிகளில் மருந்துகள் மற்றும் பிற உறுப்புகளின் அவற்றின் தரத்தையும் பாதிக்காமல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு பயன்படுகின்றது. மின்சாரம் நிறுத்தப்பட்ட 8 மணி நேரத்திற்கு பிறகு ஐஸ்கிரீம் உருகுவதை தடுக்க அதே தொழில்நுட்பம் குளிர்சாதன பெட்டியில் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த CoolPad பிளாஸ்டிக் பைகளில் கிடைக்கின்றது. அவை முழுமையாக உறைந்து எந்த சக்தியும் இல்லாத போது பயன்படுத்தப்படுகின்றது. CoolPadஐ உறைவிப்பாளர்களுக்குள் வைப்பது எப்பொழுதுமே சிறந்த யோசனை ஆகும். ஏனென்றால் அப்பொழுதுதான் அவை உணவுப் பொருட்களை பாதுகாக்க தேவையான வெப்பநிலையை பராமரிக்கும். உறைவிப்பான் இருந்து அவற்றை அகற்றுவது பொதுவாக அறிவுறுத்தப்படுவதில்லை. CoolPadன் அம்சங்கள்: திடீரென மின்சாரம் நிறுத்தப்படும் பொழுது CoolPad உறைவிப்பாளருக்குள் இருக்கும் வெப்பத்தை உறிஞ்சிவிடும். இதனால் உணவு தரத்தை பாதிக்காமல் குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். ஒவ்வொரு 15 நிமிடங்களுக்கும் CoolPadன் வெப்பநிலை 35°F குறைக்கப்படும். ஆகவே அந்த நேரத்தில் அந்த தலைப்பை அடிப்படையாக கொண்டு குளிர்சாதன பெட்டியை இயக்கும் முன் உணவுப் பொருட்களை பாதுகாக்கலாம். இந்த CoolPad இருந்த போதிலும் UPS போர்ட் குளிர்சாதன பெட்டியை இணைப்பது எப்பொழுதும் பாதுகாப்பான விருப்பமாகும். ஏனெனில் அவை நிலையான காப்பு பிரிதி தேவை. இது வெப்பநிலை 8 மணி நேரமாக உயராமல் தடுக்கிறது. குளிர்சாதன பெட்டி அல்லது வேறு எந்த பகுதிக்குள்ளும் ரசாயனங்கள் வெளியிடுவதை தவிர்ப்பதற்காக பெரும்பாலான குளிர்பொதிகள் முழுமையாக மூடப்பட்டுள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உணவு துகள்களின் கசிவுகள் மற்றும் விஷம் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பெரும்பாலான குளிர்பொதிகள் சிலிக்கா ஜெல் மற்றும் நீல நிறத்துடன் இணைந்து உயர்தர நீரால் ஆனவை. இது பொதுவாக நச்சுத்தன்மையற்றது. வெப்பநிலையை குறைக்க பொதுவாக பயன்படுத்தப்படும் புரோப்பீலின் கிளைக்கோளும் அவற்றில் உள்ளன. எனவே CoolPad வாங்கும் பொழுது முத்திரையை பாருங்கள். அவை நீர் மற்றும் ஜெல் வடிவத்தில் கிடைக்கின்றன. உங்கள் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் தேர்வு செய்யலாம். சமீபத்தில் சந்தை ஒரு நவீன ஜெல் அடிப்படையிலான CoolPadஐ அறிமுகப்படுத்தியுள்ளது. அவற்றை ஐஸ்கிரீம்கள் மற்றும் பிற உணவுப் பொருட்களை கொண்டு செல்லும் பொழுது பெட்டிகளுக்குள் வைக்க பயன்படுத்தலாம். அவை சிறியவை. அவை உங்கள் விருப்பம் மற்றும் விருப்பத்தை பொறுத்து குளிர்சாதன பெட்டியின் வெளியே அல்லது உள்ளே பயன்படுத்தலாம். இந்த குறிப்பிட்ட CoolPad தயாரிப்பு அமேசான் போன்ற ஆன்லைன் வலைத்தளங்களில் விற்பனைக்கு கிடைக்கின்றது. குளிர்சாதன பெட்டி தொடர்பான பாகங்கள் விற்பனைக்கு நன்கு அறியப்பட்ட பிற ஆஃப்லைன் கடைகளிலிருந்தும் அவற்றை வாங்கலாம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. வீடியோவை லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்து எங்கள் யூடியூப் சேனலில் சேரவும்.